हेलो फ्रेंड्स वेलकम टू मीनाक्षी समियल इनकी नम्बर वीडियो वो लास्ट इयर रेडी पत्ल का अति वर्द पाक पी अन एक्सपीरियंस पी शेर पड़ी आशपड़े अब वो रोमे नल्दी अदको वरार अब रोम एक्सईटिंग सामी पाक नान विक्की पवि मूण पे पणु मूण पे कमो सो इंतर अब ट्रावल आगो कमिया कांजीपुर वो अति वर्द अंतिल मुना रे मूँ स्टापिंग मुनाडिये वो एल सिटी बस वो अंगे स्टापे अद रूट माती विटा कोवनाक अंगे नरे बस वो रेडी पड़ा सो अंगेविल्पया कोविल्पे बस विट पाता अं अोपुर मुनाडिये वो अवटमार सर नाचो सर अंगेद अगर विशेष इवटा अब ऐसा युक्त मुन्ना जूले आरामी जूले ओणी वो अतिवरता सो अंद इटना पोना उड़े वो सामी पातल अब केपल आरामी ना जूले आरामी कमो अब अगे पातमनाक आरामी अनेक वो एंकमूं वर आरमचर सो इतना अगे पाता उ विक्की पवि की मूणु पेमे वो रोम भय ऐसा सरान वेल काले टिफन सापे मुड़े और पत् मणि मोल पत् मणि की मेल कमो अगे क्यूवल निकोद करेक्टा मणि लवन थी सो पड़े पुरील आना सामी पाता और आश वे सर अविले वो अर फे वो क्यूदा अवलो वो कूटकूटा सर नोलिस् पाका वो कंट्रोल पड़ मुड़ा अल्वक जन मकल वे पाक अति वर्द पाक तेमें अगे कोविल वो ना वसद पड़ा सर क्यूवल निका पड़ोना मूणु पेर वो करम ज्यूस मट अगे रेडी पड़ा सो वांगी ना कुछ कुड़ी अंत क्यूवल पे निक आरमचो और इतना निक्रोना अल्द नंब वो मूव पड़े तेव जन वो नम्बर मूव पड़ी विटा सो अंदर नेरीसल वो अधिकमार और पत् निष्ल वो निकलना पाती अंदर मूच मुटर मारे अंदमर कुछ आई अ नम्बर नु पाटेदा पोलिए और इे वो कट तर हाफ एन हवर कट अंदर वो जन पेदा आना निकारे नम्बर फीलिंगा सो अब वो पुदसावद ना इतव अंदमर पे ना सामी पाते सो अब वो रोमे नल अच्छा और इंच और इंच और इंच नगर वो हाफ एन हवर हाफ एन हवर टाइम एच इत व नंब कंपा इवरे पाता आगण कटाय नंबर सो जनोंगा सर अगू निका नम्बर अश्यमों तरील ऐसा अड़ती नम्बर अबारे अच्छी सो अगे वो अति वर्द पाक एल अोविंद सतम अब इन वो नम्बर कुछ आर्द तूम सर नम्बर पाते आगण अबारे सो अदार मूव पड़ी मूव पड़ी मूव पड़ी कट वरीटोम कोविल कट नाबदे वो थ्री हवर्स फोर हवर्स आदल गोपुर उदे वो टू हवर्स आो मा वो सिक्स हवर्स वो अति वर्द अने पात मुड़ो सो अदा इनची पाता रोम वो एपी सोल मरिया और नाला अवलो ना वो ना इतवर एम ने नान सो अब वो रोमे ना अदिल कट पोद सामी पाक अब अंदोषम पाती नेर नाम नुट अष्ट मरदेट सामी वो पात और सेकंड आना वो अंत कष्ट मरदे पाकंत सो अब वो इन अर्षम पुरुदा सो अब नम्बर सो वो नम्बर मिस्पनकूड़ा अबक मूणुपेमें वह सो पसंगे वो रोम पर सामी पाकण आर्व नांग वो चिं चिंतमें नरे वो कूटे अगे पातीटा सो अल पाकोदे वयसानवे वह पाते आगण वो ऐसा नम्बर इतना वो
1979 அவர் எடுத்தாங்க வெளியில. வந்து ரீச் ஆகல. உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் வந்து அங்க பார்த்தாங்க. ஸோ அவர் பார்த்த அந்த பார்த்த உடனே அவர் அந்த கிடைக்கிற அந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது சொல்லவே முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. சாமியெல்லாம் பார்த்து பார்த்தமா இல்லையான்றது கூட மறந்து போயிடுச்சு, அந்த அளவுக்கு டக்குன்னு வந்து மூவ் பண்ணி விட்டுடுறாங்க. ஸோ அது ஏன்னா அவ்வளோ ஜனங்கள் வந்து மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க, அதனால் அவங்களும் என்ன பண்ண முடியும். அதனால் பார்த்துட்டு நாங்கள் பார்த்தது வந்து சயனகோலத்தில் பார்த்தோம். ஸோ ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக அவர் இருந்தார். ஸோ பார்க்கவே வந்து கண்கொள்ளா ஒரு காட்சியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் கோவிலெலாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு 6:30 போல் நாங்கள் கோவிலெலாம் சுற்றி பார்த்துட்டு 6:30 போல் நாங்கள் வெளியில் வந்தோம். நாங்கள் வந்துட்டு ஒரு டீ குடிச்சிட்டு நாங்கள் பஸ் ஏறிட்டோம். பஸ்ஸுமே வந்து அவ்வளோ ஒரு ரஷ்ஷு, ஏன்னா எல்லாருமே ரிட்டர்ன் வந்தாகணும், எல்லாமே சாமி பார்த்து முடிச்சாச்சு, எல்லாருமே வந்தாகணும். ஸோ பஸ்ஸுலேயுமே வந்து நாங்கள் மறுபடியும் ஒரு 1.5 hour நாங்கள் வந்து நின்றுட்டு தான் வந்தோம். ஸோ வீட்டுக்கு வந்தோம்னாக்கா அது அந்த உடம்போட பெயின் வந்து பயங்கரமாக இருந்தது. ஆனாலும் மறுநாள் தூங்கி எழுந்திருக்கும் போது எந்த ஒரு பெயினும் இல்லை, மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்தது, அவரை பார்த்துட்டோம் அப்படின்ற சந்தோஷம் இருந்தது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவும் வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக தான் அன்றைக்கி இருந்தது. ஸோ ஸோ அன்றைக்கி நாங்கள் அப்புறம் 7 நிமிஷம் கரெக்டாக பேசியிருந்தேம்மா. அடுத்தது என்ன பேசுறதுன்னு டாபிக் தெரியலப்பா டக்குன்னு. அந்த 5 நாளை விட அந்த 6 நாள் தான் அலங்காரம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்ட்டு சொல்லு. நாங்கள் போனப்போ தான் வந்து சாமிக்கு வந்து ரொம்ப அலங்காரம் அழகாக இருந்தது. ஸோ எல்லோ கலர் ட்ரெஸ் நினைக்கிறேன்ல. ஓகே தெரியல, ஃபோட்டோவை போட்டு விட்றேன். எல்லோ கலர் ட்ரெஸ் தானே எங்களுக்கு பார்த்த மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ பெருமாள் அவர் வந்து ரொம்ப அழகாக இருப்பார், அவரோட அலங்காரம் வந்து இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சதுமே வந்து அலங்காரம் தான். ஸோ அவரை பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. அதுக்கப்புறம் நின்ற கோலத்தில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், சரி எங்களால் அப்புறம் போக முடியல. ஒரு 30 நாள் வந்து சயனகோலத்துலேயும் 17 நாள் வந்து நின்ற கோலத்துலேயும் அவர் வச்சுருந்தாங்க. ஸோ நின்ற கோலம் வந்து நாங்கள் பார்க்கல, சரி அது ஒரு குறையாட தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், அடுத்த 40 வருஷம் பொறுத்து அவர் எடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து கடவுளோட அருள் இருந்ததுன்னா பார்த்துடலாம். ஸோ எங்களுக்கு வந்து இது ரொம்ப வந்து மறக்க முடியாமல் மறக்க முடியாத ஒரு விஷயம் மட்டும். எனக்கு விக்கி பவிக்கு 3 பேருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப வந்து சந்தோஷமாகவும் நாங்கள் வந்து அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சாப்பாடு எதுவுமே நாங்கள் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே அங்கே சாப்பிடவே முடியாது, ஏன்னா அவ்வளோ வந்து ஜனங்கள் வந்து நிற்கிறதுனால எதுவுமே நம்ம சாப்பிட முடியாது, அப்படியே நெருக்கிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து ரொம்பவே எங்களுக்கு நல்லா அந்த பசி அந்த டயர்டு எதுவுமே உங்களுக்கு தெரியல. ஸோ அதை பற்றி நாங்கள் நினைக்க கூட இல்லை. அந்த கரும்பு ஜூஸ் 11:30 அந்த கரும்பு ஜூஸ் குடித்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் தண்ணி கூட குடிக்கவே இல்லை. நாங்கள் அதோடு அவரை பார்த்துலாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து 6:30 தான் நாங்கள் வந்து ஒரு டீயே குடித்தோம். ஸோ அது வந்து அந்த மனசுக்கு வந்து அது ஏதோ நம்ம பார்க்க போகிறோம்னு சாதிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஸோ நான் ஏன் வந்து இந்த கோவிலுக்கு போனது வந்து உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன்னா, ஸோ 2019 நாங்கள் வந்து யூடியூப் வச்சுல, ஸோ 2020 தான் நான் வந்து விக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணால். ஸோ அங்கே அப்போ எடுத்த வந்து ஒரு சில ஃபோட்டோ மெமரிஸ் அது வந்து யூடியூப்பில் போட்டாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ எங்ககிட்ட இருந்தால் டெலிட் ஆகிடும் அது வந்து. ஸோ அதுக்காக நாங்கள் போடுறோம், ஏன்னா இது வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம், அதனால் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன் நான். ஸோ நீங்கள் வந்து ஃபேஸ் அப்படிதான் சொல்லு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜில் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.